வணக்கம். பொதிக செய்திகளுக்காக அருள் செல்வி. தலைப்புச் செய்திகள். அனைத்து தரப்பு மக்களையும் மேம்படுத்தும் வகையில் மத்திய அரசின் பட்ஜெட். மத்திய நிதியமைச்சர் மற்றும் அவரது குழுவினருக்கு பிரதமர் நரேந்திர மோடி பாராட்டு. பழங்குடியினரின் சிறப்பு அடையாளத்தை பாதுகாக்கும் வகையில் வளர்ச்சிக்கான வழிமுறைகளை உருவாக்க வேண்டும். குடியரசுத் துணைத் தலைவர் வெங்கையா நாயுடு வலியுறுத்தல். தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் இன்று தொடக்கம். காலை 11 மணிக்கு ஆளுநர் பன்வாரிலால் புரோஹித் உரை. மியான்மரில் ராணுவ புரட்சி ஏற்பட்ட விவகாரம் ஐநா பாதுகாப்பு கவுன்சில் இன்று அவசர ஆலோசனை. விரிவான செய்திகள். சமூகத்தில் உள்ள அனைத்து தரப்பு மக்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றும் வகையில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்துள்ள பட்ஜெட் அமைந்துள்ளதாக பிரதமர் நரேந்திர மோடி பாராட்டு தெரிவித்துள்ளார். நமஸ்கார். வர்ஷ 2021 கா பட்ஜெட் असाधारण परिस्थितियों के बीच पेश किया गया है। इसमें यथार्थ का एहसास भी और विकास का विश्वास भी है। कोरोना ने दुनिया में जो प्रभाव पैदा किया उसने पूरी मानव जाति को हिलाकर रख दिया है। इन परिस्थितियों के बीच आज का बजट भारत के आत्मविश्वास को उजागर करने वाला है और साथ ही दुनिया में एक नया आत्मविश्वास भरने वाला है। आज के बजट में आत्मनिर्भरता का विजन भी है और हर नागरिक हर वर्ग का समावेश भी है। हम इस बजट में जिन सिद्धांतों को लेकर चले हैं वो हैं ग्रोथ के लिए नए अवसरों नई संभावनाओं का विस्तार करना, युवाओं के लिए नए अवसरों का निर्माण करना, मानव संसाधन को एक नया आयाम देना, इंफ्रास्ट्रक्चर निर्माण के लिए नए नए क्षेत्रों को विकसित करना, आधुनिकता की तरफ आगे बढ़ना, नए सुधार लाना। साथियों, नियमों और प्रक्रियाओं को सरल बनाकर आम लोगों के जीवन में ईज ऑफ लिविंग को बढ़ाने पर इस बजट में जोर दिया गया है। ये बजट इंडिविजुअल्स इन्वेस्टर्स इंडस्ट्री और साथ ही इंफ्रास्ट्रक्चर सेक्टर में बहुत सकारात्मक बदलाव लाएगा। मैं इसके लिए देश की वित्त मंत्री निर्मला जी को और उनके साथी मंत्री अनुराग जी और उनकी टीम को बहुत बहुत बधाई देता हूं। साथियों, ऐसे बजट देखने को कम ही मिलते हैं जिसमें शुरू के एक दो घंटों में ही इतने सकारात्मक रिस्पॉन्स आए। कोरोना के चलते कई एक्सपर्ट्स ये मानकर चल रहे थे सरकार आम नागरिकों पर बोझ बढ़ाएगी, लेकिन फिस्कल सस्टेनेबिलिटी के प्रति अपने दायित्वों को ध्यान में रखते हुए सरकार ने बजट साइज बढ़ाने पर जोर दिया। हमारी सरकार ने निरंतर प्रयास किया है कि बजट ट्रांसपेरेंट होना चाहिए। मुझे खुशी है कि आज अनेक विद्वानों ने इस बजट की ट्रांसपेरेंसी की सराहना की है। साथियों, भारत कोरोना की लड़ाई में रिएक्टिव होने के स्थान पर हमेशा ही प्रोएक्टिव रहा है। चाहे वो कोरोना के काल में किए गए रिफॉर्म्स हो या फिर आत्मनिर्भर भारत का संकल्प, इसी प्रोएक्टिवनेस को बढ़ाते हुए
आज के बजट में भी रिएक्टिव का नामो निशान नहीं है, साथ ही हम एक्टिव पर स्टेटस को पर भी अटके नहीं है और हमने इस बजट में भी प्रोएक्टिव बजट देकर के देश के सामने प्रोएक्टिव होने का संदेश दिया है। यह बजट उन सेक्टर्स पर विशेष रूप से केंद्रित है जिनसे वेल्थ और वेलनेस दोनों ही तेज गति से बढ़ेंगे, जान भी जहान भी। इसमें एमएसएमईज और इंफ्रास्ट्रक्चर पर विशेष रूप से जोर दिया गया है। इसी तरह ये बजट जिस तरह से हेल्थ केयर पर केंद्रित है वो भी अभूतपूर्व है। ये बजट देश के हर क्षेत्र में विकास यानी ऑलराउंड डेवलपमेंट की बात करता रहता है। खास तौर पर मुझे खुशी है कि इस बजट में दक्षिण के हमारे राज्य, पूर्वोत्तर के हमारे राज्य और उत्तर में लेह लद्दाख जैसे क्षेत्रों में विकास पर विशेष ध्यान दिया है। ये बजट भारत के कोस्टल स्टेट्स जैसे तमिलनाडु, केरल, पश्चिम बंगाल, इनको एक बिजनेस पावर हाउस बनाने की दिशा में एक बड़ा कदम उठा है। नॉर्थ ईस्ट के राज्य जैसे असम के अनएक्सप्लोर्ड पोटेंशियल को टैप करने में बजट बहुत बड़ी मदद करेगा। इस बजट में जिस तरह से रिसर्च एंड इनोवेशन इकोसिस्टम पर बल दिया गया है, जो प्रावधान किए गए हैं उनसे हमारे युवाओं को ताकत मिलेगी, भारत उज्जवल भविष्य के लिए बहुत ठोस कदम रखेगा। साथियों, देश के सामान्य मानवी का, महिलाओं का जीवन आसान बनाने के लिए उनके स्वास्थ्य, स्वच्छता, पोषण, शुद्ध जल और अवसरों की समानता, इस पर इस बजट में विशेष बल दिया गया है। बजट में इंफ्रास्ट्रक्चर पर खर्च में अभूतपूर्व वृद्धि के साथ साथ कई व्यवस्थागत सुधार किए गए हैं जिसका बहुत बड़ा फायदा देश में ग्रोथ और जॉब क्रिएशन, रोजगार के लिए बहुत लाभ होगा। देश में एग्रीकल्चर सेक्टर को मजबूती देने के लिए, किसानों की आय बढ़ाने के लिए इस पर बजट में बहुत जोर दिया गया है, कई प्रावधान किए गए हैं। एग्रीकल्चर सेक्टर में किसानों को और आसानी से और ज्यादा ऋण मिल सकेगा। देश की मंडियों को यानी एपीएमसी को और मजबूत करने के लिए, सशक्त करने के लिए एग्रीकल्चर इंफ्रास्ट्रक्चर फंड से मदद का प्रावधान किया गया है। ये सब निर्णय ये दिखाते हैं कि इस बजट के दिल में गांव है, हमारे किसान है। एमएसएमई सेक्टर को गति देने के लिए, रोजगार के अवसर बढ़ाने के लिए इस बार एमएसएमई सेक्टर का बजट भी पिछले साल की तुलना में 2 गुना से ज्यादा कर दिया गया है। साथियों, ये बजट आत्मनिर्भरता के उस रास्ते को लेकर आगे बढ़ा है जिसमें देश के हर नागरिक की प्रगति शामिल है। ये बजट इस दशक की शुरुआत की एक मजबूत नींव रखने वाला बजट है। सभी देशवासियों को आत्मनिर्भर भारत के इस महत्वपूर्ण बजट के लिए मैं बहुत बहुत शुभकामनाएं देता हूं। फिर से एक बार वित्त मंत्री जी और उनकी टीम को बहुत बहुत अभिनंदन करता हूं, धन्यवाद करता हूं। பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்ட சுகாதாரத்துறை திட்டங்களுக்கு மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் ஹர்ஷ்வர்தன் வரவேற்பு தெரிவித்துள்ளார். 6 முக்கிய தூண்களில் சுகாதாரம் மற்றும் உடல்நலனுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் என்று நிதியமைச்சர் கூறியிருப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். சுகாதாரத்துறைக்கான ஒதுக்கீடு 137% அதிகரித்து 2,23,846 கோடி ரூபாயாக அதிகரிக்கப்பட்டதை குறிப்பிட்டுள்ள அவர், நோய் வராமல் தடுத்தல், குணப்படுத்துதல், உடல்நலன் ஆகியவற்றில் நிதியமைச்சர் கவனம் செலுத்தியுள்ளதாகவும் கூறியுள்ளார். சுயசார்பு ஆரோக்கிய இந்தியா திட்டத்தின் மூலம் நாட்டில் துவக்க நிலை, 2ம் நிலை சுகாதார கட்டமைப்புகள் மேம்படும் என்று அவர் தெரிவித்துள்ளார்.
நிமோனியா பாக்டீரியாவுக்கு எதிரான தடுப்பூசியை நாடு முழுவதும் அமல்படுத்துவதன் மூலம் ஆண்டுதோறும் 50,000-க்கும் மேற்பட்ட குழந்தைகள் உயிரிழப்பது தடுக்கப்படும் என்று ஹர்ஷ்வர்தன் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். சிறிய இடைவெளிக்கு பின் செய்திகள் தொடரும். சீக்கிரம் ஆகட்டும் ப்ளீஸ் சீக்கிரம். வேற ஏதாவது மேட்ச் இருக்கா என்ன? அதெல்லாம் ஒண்ணு இல்லப்பா, தாத்தாவை கூட்டிட்டு பேங்க் போகணும். ஆமாப்பா, வயசாயிட்டாலே அப்பப்போ உதவி தேவைப்படுதுல்ல. ஆனா பேங்க்குக்கு வேண்டாம். ஆமா, ஆர்பிஐ என்ன சொல்லுதுன்னா சீனியர் சிட்டிசனுக்கு முன்னுரிமை. 70 வயசுக்கு அதிகமானவங்களோ மேலும் அவங்க பேங்க் போக முடியலனா அவசியமான சேவைகளுக்காக பேங்க் உங்களை தேடி வரும். அதுவும் மலிவான கட்டணத்துல. சீனியர்ஸ்க்கு முன்னுரிமை. ஆர்பிஐ சொல்லுது, விவரமா இருங்க, எச்சரிக்கையா இருங்க. செய்திகள் தொடர்கின்றன. பழங்குடியினரின் சிறப்பு அடையாளத்தை பாதுகாக்கும் வகையில் வளர்ச்சிக்கான மாதிரியை உருவாக்க வேண்டும் என்று குடியரசுத் துணைத் தலைவர் வெங்கையா நாயுடு வலியுறுத்தியுள்ளார். தில்லியில் ஆதி மகோத்சவ் என்ற பெயரில் தேசிய பழங்குடியினர் திருவிழாவை வெங்கையா நாயுடு தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து முகநூலில் பதிவிட்டுள்ள அவர், பழங்குடியினர் கலாச்சாரத்திற்கு எந்தவொரு பாதிப்பு ஏற்பட்டாலும் அது மனித சமூகத்திற்கு ஈடுகட்ட முடியாத இழப்பு என்று தெரிவித்துள்ளார். பழங்குடியினர் மேம்பாட்டுத் துறையில் சவால்கள் இருப்பதை குறிப்பிட்ட அவர், ஆதிவாசிகளை எப்போதுமே சிறப்பு கவனத்துடன் அரசு அணுகி வருவதாக கூறியுள்ளார். நகர்ப்புற மக்களுக்கு கற்பிக்கும் வகையில் பழங்குடியினர் இருப்பதை நாம் எப்போதுமே மறந்துவிடுகிறோம் என்றும் பழங்குடியினரை கையாள்வதில் திறந்த மனதுடன் இருக்க வேண்டும் என்றும் அவர் கூறினார். பழங்குடியினர் பல்வேறு வகையான கைவினைப் பொருட்களை தயாரிப்பதாகவும் இதனை ஊக்குவித்து அவர்களின் வருவாய் ஆதாரத்தை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று குடியரசுத் துணைத் தலைவர் கேட்டுக் கொண்டார். பழங்குடியினரின் கைவினைப் பொருட்களுக்கு சர்வதேச சந்தையிலும் வாய்ப்பை ஏற்படுத்த வேண்டும் என்று வெங்கையா நாயுடு வலியுறுத்தினார். தில்லியில் உள்ள இஸ்ரேல் தூதரகம் அருகே நடத்தப்பட்ட தீவிரவாத தாக்குதலில் தொடர்புடையவர்களை கண்டறிய தீவிர நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பிரதமர் நரேந்திர மோடி உறுதியளித்துள்ளார். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவை பிரதமர் நரேந்திர மோடி நேற்று தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசினார். அப்போது தில்லியில் உள்ள இஸ்ரேல் தூதரகம் அருகே நடத்தப்பட்ட தீவிரவாத தாக்குதலுக்கு பிரதமர் கடும் கண்டனம் தெரிவித்தார். இஸ்ரேலிய தூதரகங்கள் மற்றும் தூதரக வளாகங்களுக்கு பாதுகாப்பு அளிக்க இந்தியா அதிமுக்கியத்துவம் அளித்து வருவதாக பிரதமர் உறுதியளித்தார். இந்த தாக்குதலுக்கு காரணமானவர்களை கண்டறிந்து தண்டனை வழங்க அனைத்து விதமான நடவடிக்கைகளையும் எடுத்து வருவதாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்தார். கொரோனா பெருந்தொற்றுக்கு எதிரான நடவடிக்கைகள் குறித்து இரு தலைவர்களும் ஆலோசனை நடத்தியதாகவும் இந்த விவகாரத்தில் ஒருங்கிணைந்து செயல்படுவதற்கான வாய்ப்புகள் குறித்து ஆய்வு செய்ததாகவும் பிரதமர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. ஏகலைவா மாதிரி உறைவிட பள்ளிகளின் செயல்பாடுகளை மேம்படுத்துவதற்காக 21 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களுடன் மத்திய அரசு புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ளது. கேரளாவில் உள்ள ஏகலைவா மாதிரி உறைவிட பள்ளிகளை சிறப்பாக நிர்வகிப்பதற்காக பழங்குடியின மாணவர்களுக்கான தேசிய கல்வி அமைப்புகளும் கேரள மாநில ஏகலைவா மாதிரி உறைவிட பள்ளி சமூகத்திற்கும் இடையே நேற்று புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானது. இதில் கேரள அரசின் பழங்குடியினர் மேம்பாட்டுத்துறை முதன்மைச் செயலாளரும் பழங்குடியின மாணவர்களுக்கான தேசிய கல்வி அமைப்பின் ஆணையர் ஆஷிஷ் கோபாலும் கையெழுத்திட்டனர். 28 மாநிலங்களில் ஏகலைவா மாதிரி பள்ளிகள் செயல்படும் நிலையில் இதுவரை 21 மாநிலங்களுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இதன் மூலம் தொலைதூர பழங்குடியின பகுதிகளில் கல்வியை மேம்படுத்தவும் அனைத்து மாநிலங்களிலும் ஒரே மாதிரியான கல்வியை வழங்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக மத்திய பழங்குடியினர் விவகாரத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மத்திய அரசின் நிதிநிலை அறிக்கைக்கு பொருளாதார வல்லுநர்கள், வங்கித்துறை நிபுணர்கள் உள்ளிட்டோர் வரவேற்பு தெரிவித்துள்ளனர். தொழில்துறை எதிர்பார்த்த வளர்ச்சி அடிப்படையிலான பட்ஜெட்டை மத்திய நிதியமைச்சர் தாக்கல் செய்திருப்பதாக தொழில் மற்றும் வர்த்தக கூட்டமைப்பான ஐஎம்சியின் தலைவர் ராஜீவ் பேடர் தெரிவித்துள்ளார். சரிசமமான பட்ஜெட் என்று வரவேற்பு தெரிவித்துள்ள ஐஎம்சி சர்வதேச வர்த்தக குழுவின் தலைவர் தினேஷ் ஜோஷி, கட்டமைப்பு, சுகாதாரம், சிறு குறு நிறுவனங்கள் ஆகியவற்றுக்கான நிதி ஒதுக்கீடு மூலம் தொழில்துறை ஊக்குவிக்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். பொதுத்துறை வங்கிகள் தனியார் மயமாக்கல், காப்பீட்டுத் துறையில் அந்நிய நேரடி முதலீடு அதிகரிப்பு, பங்கு விற்பனை ஆகிய அறிவிப்புகளுக்கு வங்கித் துணை நிபுணர் மகேந்திரகுமார் சௌஹான் வரவேற்பு தெரிவித்துள்ளார். சுகாதாரம் மற்றும் கட்டமைப்பில் கவனம் செலுத்தப்பட்டுள்ள சிறப்பான பட்ஜெட் என ஐஎம்சி தலைமை இயக்குநர் அஜித் மங்குல்கர் கூறியுள்ளார். புதிய வரிவிதிப்புகள் இல்லாத தொலைநோக்குடன் கூடிய பட்ஜெட் என மும்பை பங்குச்சந்தையின் மேலாண் இயக்குநர் ஆஷிஷ் குமார் சௌஹான் குறிப்பிட்டுள்ளார். கொரோனா பெருந்தொற்றால் ஒவ்வொரு துறையும் பாதிக்கப்பட்டதை கருத்தில் கொண்டு ஒவ்வொருவருக்கும் சலுகைகள் அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் சுகாதாரத்துறையில் சுயசார்பு எட்டுவதில் முக்கிய கவனம் செலுத்தப்பட்டிருப்பது உண்மையிலேயே வரவேற்கத்தக்கது என்று ஜேஇஇ அமைப்பின் பொதுச் செயலாளர் கௌரவ் குப்தா கூறியுள்ளார்.
தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் ஆளுநர் உரையுடன் இன்று தொடங்குகிறது. வழக்கமாக புனித ஜார்ஜ் கோட்டையில் சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நடைபெறும் நிலையில் கொரோனா தடுப்பு நடவடிக்கையாக ஓமந்துரார் வளாகத்தில் உள்ள கலைவாணர் அரங்கில் கூட்டத்தொடர் நடைபெறவுள்ளது. ஆண்டின் முதல் கூட்டத்தொடர் என்பதால் ஆளுநர் பன்வாரிலால் புரோஹித் இன்று காலை 11 மணிக்கு உரையாற்றுகிறார். இதனைத் தொடர்ந்து சட்டப்பேரவை அலுவல் ஆய்வுக்குழு கூட்டம் சபாநாயகர் தனபால் தலைமையில் நடைபெறும். இதில் எத்தனை நாட்களுக்கு கூட்டத்தொடரை நடத்துவது என்பது குறித்து முடிவு செய்யப்படும். ஒவ்வொருவரும் நாட்டுக்கு சேவையாற்றுகிறோம் என்ற அர்ப்பணிப்புடன் பணியாற்ற வேண்டுமென்று தமிழக ஆளுநர் பன்வாரிலால் புரோஹித் வலியுறுத்தியுள்ளார். அயோத்தியில் ராமர் கோவில் கட்டுவதற்காக பக்தர்கள் வழங்கிய நன்கொடையை ராமஜென்ம பூமி தீர்த்த அறக்கட்டளைக்கு வழங்கும் நிகழ்ச்சி காஞ்சிபுரத்தில் உள்ள காஞ்சி காமக்கோடி பீடத்தில் நடைபெற்றது. இதில் ஆளுநர் பன்வாரிலால் புரோஹித் கலந்து கொண்டு நன்கொடைகளை ராமஜென்ம பூமி அறக்கட்டளையின் பொருளாளர் மற்றும் உறுப்பினர்களிடம் வழங்கினார். நிகழ்ச்சியில் பேசிய ஆளுநர் அயோத்தியில் ராமர் கோவில் கட்டும் பணி ஏற்கனவே தொடங்கியுள்ளதாகவும் 3 ஆண்டுகளில் பணியை முடிக்க திட்டமிடப்பட்டிருப்பதாகவும் குறிப்பிட்டார். காஞ்சிபுரத்தில் உள்ள காமாட்சி அம்மன் கோயிலுக்கும் அயோத்தியில் உள்ள காஞ்சி மடத்திற்கும் இடையேயான தொடர்பை அவர் குறிப்பிட்டார். நாம் அனைவராலும் சன்னியாசி ஆக முடியாது என்றாலும் நமது செயல்பாடுகளில் அர்ப்பணிப்பு உணர்வு தேவை என்றும் அவர் வலியுறுத்தினார். நாட்டுக்காக சேவையாற்றுகிறோம் என்ற உணர்வு நமக்கு தேவை என்றும் ஆளுநர் பன்வாரிலால் புரோஹித் வலியுறுத்தினார். தொடர்வது விரைவு செய்திகள். தெலங்கானா மாநில ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன், பத்மஸ்ரீ விருது பெறும் பழங்குடியின வகுப்பைச் சேர்ந்த நடன கலைஞர் கனகராஜ் மற்றும் பழங்குடியின நடன கலைஞர்களை ஆளுநர் மாளிகைக்கு நேரில் அழைத்து பாராட்டினார். அப்போது நடன கலைஞர்களை ஊக்குவிக்கும் வகையில் பாரம்பரிய நடன நிகழ்ச்சியில் ஆளுநரும் மாநில பழங்குடியின நலத்துறை அமைச்சர் சத்யவதியும் இணைந்து பங்கேற்றனர். பறவை காய்ச்சல் இல்லாத மாநிலமாக தமிழகம் உருவாகியுள்ளது என மாநில கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சர் உடுமலை ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அடுத்துள்ள கோமங்கலம் புதூரில் 1,20,00,000 ரூபாய் மதிப்பீட்டில் பள்ளி கட்டிடங்களை அமைச்சர் திறந்து வைத்தார். அப்போது பேசிய அவர், கேரளாவில் பறவை காய்ச்சல் வேகமாக பரவி வருவது தெரிந்தவுடன் 26 இடங்களில் சோதனை சாவடிகள் அமைத்து துறை அதிகாரிகள் மூலம் கண்காணிப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் கூறினார். கேரளாவிற்கு கறிக்கோழி மற்றும் முட்டைகள் தமிழகத்திலிருந்துதான் அதிக அளவில் அனுப்பி வைக்கப்படுவதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். நெல் கொள்முதல் நிலையங்களில் குவிண்டால் 1க்கு குறைந்தபட்ச ஆதரவு விலையாக 1,958 ரூபாய் வழங்கப்படுவதாக மாநில மின்துறை அமைச்சர் பி தங்கமணி தெரிவித்துள்ளார். நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் அருகே இளந்தகுட்டையில் நெல் கொள்முதல் நிலையத்தில் 2021 ஆண்டிற்கான நெல் கொள்முதலை அவர் தொடங்கி வைத்தார். பின்னர் கொக்கராயன்பேட்டை அரசு மேல்நிலைப் பள்ளியில் கூடுதல் கட்டிடம் கட்டும் பணிகளையும் அமைச்சர் தொடங்கி வைத்தார். அவரவர் பகுதியில் தொடங்கப்பட்டுள்ள மினி கிளினிக்குகளை பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் தெரிவித்தார். திருநெல்வேலி மாவட்டம் மணிமுத்தாறு அணையிலிருந்து பொதுமக்களின் குடிநீர் தேவைக்காக தண்ணீர் திறந்துவிட முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி உத்தரவிட்டுள்ளார். இதுகுறித்து அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள ராதாபுரம், திசையின் விளை மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள சாத்தான்குளம் பகுதிகளில் குடிநீர் தேவையை கருத்தில் கொண்டு வினாடிக்கு 50 கன அடி வீதம் நாளை முதல் இம்மாதம் இறுதி வரை தண்ணீர் திறந்துவிட முதலமைச்சர் உத்தரவிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய அரசின் 2021-22 ஆண்டிற்கான நிதிநிலை அறிக்கையில் தமிழகத்தின் வளர்ச்சித் திட்டங்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டுள்ளதாக பிஜேபி மாநில தலைவர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். மறைந்த பாடகர் எஸ் பி பாலசுப்பிரமணியத்தின் இல்லத்திற்கு சென்று பத்மஸ்ரீ விருது அறிவிக்கப்பட்டதற்காக அவரது குடும்பத்தாருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். இதேபோல் பத்மஸ்ரீ விருது அறிவிக்கப்பட்ட கூடைப்பந்து வீராங்கனை அனிதாவையும் சென்னை வேளச்சேரியில் சந்தித்து எல் முருகன் வாழ்த்து தெரிவித்தார். புதுச்சேரி நியமன சட்டப்பேரவை உறுப்பினராக பிஜேபி கட்சியைச் சேர்ந்த தங்க விக்ரமன் பதவியேற்றுக் கொண்டார். அவருக்கு சபாநாயகர் சிவக்கொழுந்து பதவி பிரமாணம் செய்து வைத்தார். கடந்த மாதம் நியமன சட்டப்பேரவை உறுப்பினர் சங்கர் உயிரிழந்ததை அடுத்து பிஜேபி துணைத் தலைவராக உள்ள தங்க விக்ரமனை மத்திய அரசு நியமன சட்டப்பேரவை உறுப்பினராக அறிவித்தது. இதனைத் தொடர்ந்து அவர் நியமன எம்எல்ஏவாக பதவியேற்றுக் கொண்டார். மதுரையில் பழமையான வணிக கட்டிட சுவர் இடிந்து விழுந்ததில் 3 பேர் உயிரிழந்தனர். மதுரை மேலமாசி வீதியில் இந்த விபத்து ஏற்பட்டது. தகவல் அறிந்து வந்த தீயணைப்புத் துறையினர் இடிபாடுகளில் சிக்கி உயிரிழந்த 3 பேரின் உடலை மீட்டு மருத்துவ பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். மேலும் இதுகுறித்து காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
தூத்துக்குடி மாவட்டத்தில் குடிபோதையில் தகராறில் ஈடுபட்டவர்களை தட்டி கேட்ட விவகாரத்தில் ஆட்டோ ஏற்றிக் கொல்லப்பட்ட ஏரல் உதவி ஆய்வாளர் பாலுவின் உடலை அரசு துறை மரியாதையுடன் அவரது சொந்த ஊரான முடிவை தானேந்தல் கிராமத்தில் தகனம் செய்யப்பட்டது. முன்னதாக மாவட்ட ஆட்சியர் செந்தில்ராஜ், காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார், ஒட்டப்பிடாரம் தொகுதி சட்டப்பேரவை உறுப்பினர் முருகையா மற்றும் அரசு அதிகாரிகள் பாலுவின் உடலுக்கு மலர் வளையம் வைத்து இறுதி அஞ்சலி செலுத்தினர். விமானப்படை தென் பிராந்திய தலைமை அதிகாரியாக ஏர் மார்ஷல் மணவேந்தர் சிங் பொறுப்பேற்றுள்ளார். அப்போது அவருக்கு பாதுகாப்பு படையினர் மரியாதை அளித்தனர். இந்திய விமானப்படையில் ஹெலிகாப்டர் விமானியாக 1982 சேர்ந்த மணவேந்தர் சிங் பல்வேறு வகையான பொறுப்புகளை வகித்துள்ளார். வீரசக்ரா உள்ளிட்ட பதக்கங்களை அவர் பெற்றுள்ளார். நாட்டில் கொரோனா தொற்றின் இறப்பு விகிதம் கடந்த சில நாட்களாக 1.44% குறைந்து காணப்படுகிறது என்று மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகம் அறிவித்துள்ளது. கடந்த 24 மணி நேரத்தில் 11,000 மேற்பட்டோர் தொற்றிலிருந்து குணமடைந்துள்ளதால் அதன் எண்ணிக்கை வீதம் 97% அதிகரித்துள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் கொரோனா தொற்றிலிருந்து குணமடைந்தோர் விகிதம் 97% உள்ளது. மத்திய மாநில அரசுகளின் தொடர் நடவடிக்கைகளை தொடர்ந்து கொரோனா பாதிப்பு தொடர்ந்து குறைந்து வருகிறது. கடந்த 24 மணி நேரத்தில் நாட்டில் புதிதாக 11,427 பேருக்கு தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளதாக மத்திய சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதன் மூலம் ஒட்டுமொத்த பாதிப்பு 1,07,57,610 ஆக அதிகரித்துள்ளது. 11,858 பேர் குணமடைந்துள்ளனர். இதன் மூலம் தொற்றிலிருந்து குணமடைந்தோரின் மொத்த எண்ணிக்கை 1,04,34,984 அதிகரித்துள்ளது. கடந்த 24 மணி நேரத்தில் 118 பேர் தொற்று பாதிப்பினால் உயிரிழந்துள்ளதால் மொத்த உயிரிழப்பு 154,392 அதிகரித்துள்ளது. நாட்டில் 168,235 பேர் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். தமிழகத்தில் கொரோனா தொற்று பாதிப்பிலிருந்து நேற்று 517 பேர் குணமடைந்துள்ளனர். இது தொடர்பாக மக்கள் நல்வாழ்வுத்துறை வெளியிட்டுள்ள அறிக்கையில் புதிதாக 502 பேருக்கு பாதிப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்டோரின் எண்ணிக்கை 838,842 உயர்ந்துள்ளது என்றும் அவர்களில் 821,947 பேர் குணமடைந்துள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. புதிதாக நேற்று 7 பேர் உயிரிழந்ததை அடுத்து உயிரிழப்பு எண்ணிக்கை 12,363 அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் நேற்று 134 பேருக்கு பாதிப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளதாகவும் தமிழகம் முழுவதும் தற்போது 4,532 பேர் சிகிச்சை பெற்று வருவதாகவும் மக்கள் நல்வாழ்வுத்துறை கூறியுள்ளது. உலக அளவில் கொரோனா தொற்று பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை 10,39,04,218 அதிகரித்துள்ளது. இதுவரை தொற்றினால் பாதிக்கப்பட்டு உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 22,46,741 அதிகரித்துள்ளது. கொரோனா தொற்றிலிருந்து இதுவரை 7,56,65,458 பேர் குணமடைந்துள்ளனர். மியான்மரில் ராணுவ புரட்சி ஏற்பட்டது குறித்து ஐநா பாதுகாப்பு கவுன்சில் இன்று அவசர ஆலோசனை நடத்துகிறது. மியான்மரில் கடந்த நவம்பர் மாதம் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் ஆங் சாங் சூகி தலைமையிலான ஜனநாயகத்திற்கான தேசிய லீக் கட்சி அமோக வெற்றி பெற்றது. இந்நிலையில் நாடாளுமன்ற தேர்தலில் முறைகேடு நடைபெற்றதாக கூறி ராணுவம் ஆட்சியை கைப்பற்றியுள்ளது. ஆங் சாங் சூகி, அதிபர் வின் மியன்ட் உள்ளிட்ட தலைவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஓராண்டு காலத்திற்கு அவசர நிலை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ராணுவத்தின் இந்த நடவடிக்கைக்கு உலக நாடுகள் கண்டனம் தெரிவித்துள்ளன. ஆட்சி அதிகாரத்தை ராணுவம் மீண்டும் வழங்காவிட்டால் தடை நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இந்நிலையில் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலின் கூட்டம் இன்று நடைபெறுகிறது. அப்போது மியான்மரில் நிலவும் தற்போதைய சூழ்நிலைகள் குறித்தும் அடுத்த கட்டமாக மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் குறித்தும் அவசர ஆலோசனை நடத்தப்படுகிறது. இனி தொடர்வது நாளிதழ்களில் இன்று. தமிழகத்தில் நெடுஞ்சாலைகளை அமைக்க 1,03,000 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து பட்ஜெட்டில் அறிவிப்பு. தினத்தந்தி. சென்னையில் வரும் 28 வரை 144 தடை உத்தரவை நீட்டித்து பெருநகர காவல் ஆணையர் மகேஷ்குமார் அகழ்வார் உத்தரவு. தினமணி.
சென்னையை பசுமையாக்கும் வகையில் அடர்வனம் அமைக்கும் திட்டத்தில் தொழில் நிறுவனங்கள் இணைய வேண்டும் என மாநகராட்சி ஆணையர் அறிவிப்பு. தினமலர். இந்திய கடலோர காவல்படை தினத்தையொட்டி மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு மெரினா கடற்பகுதியில் அணிவகுத்த ரோந்து கப்பல்கள். தினகரனில் படத்துடன் செய்தி. சென்னையில் அடுத்த ஐந்தாண்டு காலத்திற்கு குடிநீர் தட்டுப்பாடு வாய்ப்பில்லை என குடிநீர் வாரிய அதிகாரிகள் தகவல். இந்து தமிழ் திசை. மீண்டும் தலைப்புச் செய்திகள். அனைத்து தரப்பு மக்களையும் மேம்படுத்தும் வகையில் மத்திய அரசின் பட்ஜெட். மத்திய நிதியமைச்சர் மற்றும் அவரது குழுவினருக்கு பிரதமர் நரேந்திர மோடி பாராட்டு. பழங்குடியினரின் சிறப்பு அடையாளத்தை பாதுகாக்கும் வகையில் வளர்ச்சிக்கான வழிமுறைகளை உருவாக்க வேண்டும். குடியரசு துணைத் தலைவர் வெங்கையா நாயுடு வலியுறுத்தல். தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் இன்று தொடக்கம். காலை 11 மணிக்கு ஆளுநர் பன்வாரிலால் புரோஹித் உரை. மியான்மரில் ராணுவ புரட்சி ஏற்பட்ட விவகாரம் ஐநா பாதுகாப்பு கவுன்சில் இன்று அவசர ஆலோசனை. பொதிகை செய்திகளை யூடியூபில், தமிழ் நியூஸ் தூர்தர்ஷன் என்ற சேனலிலும், முகநூலில் டிடி பொதிகை நியூஸ் என்ற பக்கத்திலும், ட்விட்டரில் டிடி நியூஸ் சென்னை என்ற பக்கத்திலும், இன்ஸ்டாகிராமில் டிடி பொதிகை நியூஸ் என்ற பக்கத்திலும் காணலாம். மேலும் உங்கள் கருத்துக்களை பொதிகை டிடி நியூஸ் @gmail.com என்ற மின்னஞ்சலிலும் தெரிவிக்கலாம். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் பிற்பகல் 2 மணிக்கு. வணக்கம்.